கைஸ் வெல்கம் டு ஏன்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ். நம்ம இன்றைக்கி வந்து ட்ராஃபி ரிவ்யூ பண்ண போகிறோம். கலருக்கு டிஸ்பேச் பண்ணுறோம். ஸோ அந்த ட்ராஃபி ரிவ்யூ பண்ண போது அந்த ட்ராஃபியை பாருங்கள் கைஸ். தரமாக ரெடி பண்ணியிருப்போம். இந்த ட்ராஃபி தான் கைஸ், தரமாக ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்களா, இது 5 ஃபீட்டு 4 ஃபீட்டு 3.53. இது 4 ட்ராஃபி நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். தரமாக ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். கல்லலுக்கு தான் போன டைம் கல்லில் ஒரு மேட்ச்சில் கிரிக்கெட் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கிரிக்கெட்டில் 3 ஃபீட் வச்சுருந்தாங்க. இந்த டைம் வந்து 5 ஃபீட் கேட்டிருக்காங்க. நான் 5 ஃபீட் வந்து கபடி. ஸோ அந்த முத்துன்ற ஒரு கல்லில் வர்க்கீஸில் ஒரு டீமில் ஆடுவாப்பில், தரமாக ஆடுவாப்பில். பவுலிங்லாம் ஆல்ரவுண்டர் பிளேயர்ஸ், பவுலிங்லாம் தரமாக போடுவாப்பில். அவர் நமக்கு ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி புக் பண்ணியிருக்காங்க. தரமாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள் கைஸ், நம்ம ட்ராஃபி, பேட்டு, ஜெர்சி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்காவது வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறோம்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ கைஸ்.